கதவை திறந்தாவே வெளியே உள்ள தண்ணி உள்ளே வருது. எப்போதும் காலை எழுந்திரிச்சா காண்டாகும். ஆனால் இன்னைக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுச்சுன்னே சொல்லலாம். காலைல தூங்கி எழுந்திரிச்சு கீழே பார்க்குறேன், கட்டில் அளவுக்கு தண்ணி கிடைக்குது. செம்ம காண்டாயிடுச்சு. செம்ம காண்டல்ல. ஏன்னா நான் சென்னைக்கு வந்து ஒரு 4 வருஷம் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் தாப்போ மழையும் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன். இங்கே பாருங்களேன். கதவை திறந்தாவே வெளியே உள்ள தண்ணி உள்ளே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மழை விடல, மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ மணி 7:30 மணி. அதனால தான் காலைல எந்திரிச்சிட்டு இது என்னடா அவ்வளோ தண்ணி இருக்குன்னு நினச்சி என்னடா பண்ண போகிறேன்னு நினச்சி. ஏன்னா நான் மட்டும் தான் வீட்டில் இருந்தேன். அப்பா அம்மாலாம் அம்மா வீட்டில் இருந்தாங்க. சரி என்னடா பண்ணலான்னு நினச்சா, சாப்பாடுக்கு என்ன பண்ணலான்னு நினச்சா, சரி ஆர்டர் பண்ணலான்னு சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணால் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் க்ளோஸு. சரி என்ன பண்ணுவாங்க, அவங்க மழையில் அவங்களும் வரவே முடியாதுல்ல, தண்ணி செம்ம தண்ணி. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, டக்குன்னு சமைச்சு தக்காளி சோறு சமைச்சு எடுத்தாந்து இங்கே மச்சான் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே தண்ணி இல்லை அவ்வளோவா. ஆனால் உள்ள பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன் சொல்லுவாங்க, கல்லுக்குட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாலாம் செம்ம தண்ணி. அங்கேருந்து பைக்கில் வந்துடலாம் அப்படின்னு தான் நினச்சி பைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட் வாட்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெண்டாவது பார்த்தா பைக் ஸ்டார்ட்டே ஆகலை. உள்ள சைலன்சர் ஃபுல்லாக தண்ணி போய் ஸ்டார்ட்டே ஆகலை. சரி அதுக்கப்புறம் ரோடுக்கு நடந்து வரும்போது தான் நினச்சேன் நல்ல பைக் எடுத்துடலான்னு. ஏன்னா பைக்கு காரு எல்லாமே எதுவுமே ஸ்டார்ட் ஆகாமல் இல்லை, பைக்கெல்லாம் உருட்டிட்டு தான் போனாங்க.
அங்கேருந்து இப்போ இங்கே பேபி நகர் வந்தாச்சு மச்சான் வீட்டுக்கு. மதியம் சாப்பிட்டு சாயங்காலம் சாப்பிட்டு இப்போ பேசாமல் இருக்கோம். நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க சென்னையில் உள்ளவங்க. ஓகே, பை பாய்.